ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரிப்பன் பக்கோடா. இது ஒரு ஈஸியான தீபாவளி ஸ்நாக்ஸ். பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். இதெல்லாம் தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். ஸோ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் வந்து ஃபஸ்ட்டு நான் அரிசி மாவை ஆட் பண்ணிக்கிறேன். 1 கப் அரிசி மாவை ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் இப்போ கடலை மாவை ஆட் பண்ணுறேன். கடலை மாவு வந்து 1/2 கப் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தது வந்து பொட்டுக்கடலை மாவு, இது வந்து 1/4 கப் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாவெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா பெருங்காயம் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உப்பு தேவையானது ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் சில்லி பவுடர் வந்து 2 டீஸ்பூன் ஆட் பண்ண போகிறேன். அப்புறம் வெள்ளை எள்ளு ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பட்டர் வந்து 1 டேபிள் ஸ்பூன் உருக்கி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஹாட் ஆயில் வந்து 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இவ்வளோ தான். இதெல்லாம் சேர்த்து இப்போ நம்ம வந்து கலந்துட்டு பிசைய போகிறோம். ஸோ இதெல்லாம் ஒரு தடவை ஃபஸ்ட்டு நீங்கள் கலந்துட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா திக்காக பிசைஞ்சுக்கோங்க. ரிப்பன் பக்கோடா வந்து ஒரு ஈஸியான தீபாவளி ஸ்நாக்ஸ். நீங்கள் லாஸ்ட் மினிட்ல ஏதாவது பிளான் பண்ணுறீங்கனாலும் வந்து நீங்கள் ரிப்பன் பக்கோடா ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வந்துடும். இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்து மாவை பிசைஞ்சிட்டு இப்போ நம்ம அந்த முறுக்கு ப்ரெஸ் இருக்குல்ல, அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த அச்சு போட்டுட்டு ரிப்பன் பக்கோடாவுக்கு தேவையான அந்த அச்சை போட்டுட்டு இப்போ அந்த மாவையும் நான் வந்து ஃபில் பண்ணிக்கிறேன். பை த சைடாகவே நீங்கள் வந்து ஹாட் ஆயில் வந்து சூடு பண்ணிக்கோங்க. பொரிக்கிறதுக்கு எண்ணெய் எவ்வளோ தேவையோ அந்த எண்ணெயை வந்து சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நேராக வந்து இந்த ப்ரெஸ்லேருந்து அந்த வடைச்சட்டியில் எண்ணெய் வச்சுருக்கோம்ல, அதுலேயே நீங்கள் பிழிஞ்சு விட்டுருங்க. அப்படியே ஒரு தீயை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே வந்து ஒரு தடவை திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த நுரை அடங்குனதுக்கப்புறம் வந்து அப்படியே எடுத்துடலாம். இந்த மாதிரி நான் வந்து அடுத்த இடமும் போட்டுட்டு எடுத்துக்க போகிறேன். ஸோ இப்போ திருப்பியாச்சு. இப்போ நான் வந்து ரெடி ஆகிடுச்சு, வெந்துருச்சு. நான் வந்து எடுக்க போகிறேன். ரொம்ப நேரம் விடணும், ரொம்ப ப்ரௌன் ஆக்கிடாதீங்க, அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. ஒரு மாதிரி ஒரு லைட் ப்ரௌனிஷ் அந்த கலர் வரும்போதே வந்து ரெடி ஆயிரும். அப்படியே எடுத்துருங்க. அப்புறமா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நல்லாவே கிறிஸ்பி ஆயிரும். அப்படியே ரெடி ஆகிடுச்சு ரிப்பன் பக்கோடா. இந்த ஈஸியான ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.